இல்லையாங்க வந்துட்டேன். டவல் கொடுக்கணுமா? கொடுங்க. ஏன் போ இருங்க வேற யாரும் ஒன்று கொஞ்சம் ஒட்டி தான் இருக்குது, பாக்கெட் பண்ணிடுங்க. இடம் பத்தல, சின்ன பேன் தானே. இன்னும் எவ்வளோ இருக்கு பாருங்க. இதெல்லாம் போடுறது விடிஞ்சிடும். ஒரு பேட்ச் முடிஞ்சிருக்கு. இதை வந்து இப்போ பேசுகிறோம். இப்போ என்ன சமையல் குறிப்பாகவே மாறிடுச்சு. மக்கள் பார்த்து இது பண்ணிட்டீங்களா? ஃப்ளேம் போடுவீங்களா? இல்லை போடுவேன் கண்டிப்பாக போடுவேன். ஃப்ளேம் பண்ணிட்டீங்களா? இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்களா? என்னடா இது கொஞ்சம் பெசரி வச்சா இது லைட்டாக ஊறும். என்னடா பார்த்துங்க, பார்க்குறேன். என்னது இது வேற இடிக்குதுன்னா இதுதான் எம்டியாக தானே இருக்கு. எட்டாவது வகையா இப்போ நம்ம வந்து இங்கே இருக்குங்களா? வீடியோ எடுக்கிறேன். நம்பர் சொல்லு. ம் 0893 வந்துட்டு இருக்கான். இதில் ஆமாம் உமா இருக்காங்க. வீடியோ எடுக்க விட்றாங்க நம்மள. இருந்தால் காலில் கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க. அவங்க எஃபர்ட் எங்களுக்கு யூடியூப் சேனலில் இல்லைன்னா எப்படி? எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பார்த்த பரவாயில்ல. எப்படினாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம்.